உடலில் நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்ற மாதிரிலாம் இன்றைக்கி நிறைய விஷயத்துக்காக நம்ம பயப்படுறோம் இல்லையா? இந்த எவ்வளோ பிரச்சனை நம்ம உடம்பில் வந்தாலும் அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா 3 விஷயந்தான். அந்த 3 விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த 3 விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம உடம்பில் சளி தொந்தரவு இருக்கவே கூடாது. அதுக்கப்புறம் மலச்சிக்கல், மலக்குடலில் மலம் தங்கவே கூடாது. அதுக்கப்புறம் மனச்சிக்கல், மனசில் நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அது உடல் ரீதியாக மாறும். உடல் ரீதியாக மாறுச்சு அப்படின்னா ஒன்றும் இல்லை, மனசில் இப்போ ஏதாவது ஒரு சின்ன ஒரு அப்செட்டு இல்லை ஏதோ ஒரு தயக்கம் ஏதோ ஒன்று இருந்தால் கூட அது நம்ம உடம்புக்கு எப்படி போகும் அப்படின்னா நோயாக தான் மாறும். அந்த நோய் நம்ம உடம்பை தான் தாக்கும். அதனால் இந்த 3 பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி விடுபடணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று சளி தொந்தரவு.